ஹோல்சேல் விலைக்கே வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு நாங்கள் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 டோர் பீரோ. ஓகே. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ப்ரோ 4500 ரூபாயா? பாருங்க 1.5 இன்ச் பீடிங்கோட. ஓகே. உள்ள பாருங்க. வெறும் 4500 ரூபா. ஆமாம். ஆன்லைனுக்கும் நமக்கு 5000 வித்தியாசம் வரும்போது உங்களுக்கு கடைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாம ஒரு 7000 ரூபாயா வித்தியாசம் கண்டிப்பாக. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீஸ் தான். கஸ்டமருக்கு ஜூம் பண்ணி காமிங்க எவ்வளோ லக்ஸுரியாக இருக்குன்னு பாருங்க. இது என்ன ரேட்டு கொடுக்கலாம்? மேக்ஸிமம் ஒரு 6000 7000 ரூபாய்க்கு மேலே கொடுப்போம். நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய்க்கு கொடுக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து உட்டன் கட்டல். இது வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 3 சைஸ் 5500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பெட்டெல்லாம் ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து? பெட் வந்து 2800 ரூபாயிலேருந்து இருக்குது. ஆஃபீஸ் டேபிள் எல்லாம் 1.5 இன்ச் திக்னஸ் வெறும் 3800 ரூபாய்க்கு கொடுக்கும். ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 8500 ரூபாயிலேருந்து இருக்கு. 8500. ஆமாம். கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா ஒரு ஃபர்னிச்சர் கடை இருக்குது. 8000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாங்கள் 6000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் வாரண்டியோட கொடுக்குறோம். பீன் பேக் வந்து XXL பிராண்டட் வெறும் 2800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 2800 ரூபா. இது ஊஞ்சல் ஜூலா வந்து பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். குஷனு ஸ்ப்ரிங்கோட இல்லைங்களா. டிவி யூனிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் மாடல் வெறும் 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆமாம். எல்லாமே கிளாஸ் பார்ட்டிஷனோட கஸ்டமருக்கு என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரோட சப்ஸ்கிரைபருக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நான் பேசுகிறேன். இந்த வீடியோ நாம எங்கே இருக்க போனால் திருப்பூர் பல்லடத்தில் இருக்கக்கூடிய சாய் என்டர்பிரைசஸ் அங்கே தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபர்னிச்சர்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஃபர்னிச்சர்ஸ்லாம் எலக்ட்ரானிக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாதி விலையில் தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்குற ரேட்டுக்கு இவங்க எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஸ்டார்டிங் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர்ல எடுத்துட்டீங்கன்னா ஒரு 200 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 5500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி சோஃபாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. எக்கச்சக்கமான ஃபர்னிச்சர்ஸ் ஆஃபர்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்காக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. அதே மாதிரி நம்ம சேனல் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நீ இவங்க சொல்கிற ரேட்லேருந்து ஒரு 500-1000 ரூபாய் கம்மியாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலாக ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி பில் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுங்க. இப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ வணக்கம். ப்ரோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நம்ம சாய் என்டர்பிரைசஸ் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற மெயின் ரோட்டில் வந்து கரையம்புதூருங்கிற ஸ்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் லொக்கேட் ஆயிருக்கு. ஓகே. நம்மக்கிட்ட என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ்லாம் இருக்குங்க? நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத பொருளுங்கிறது எதுவுமே கிடையாது. A to Z ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே இருக்குது. ஓகே. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கீங்க, நாங்களும் பார்த்துருக்கோம். எப்படி ஒரு எல்லா பொருளுமே பாதி விலையில் தர முடியுது? ஒரு நல்ல பொருள் வந்து குறைஞ்ச விலையில் மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிற நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஓகே. ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸஸ்லேருந்து ஒன்று கொடுத்துட்ருக்கீங்க? ஃபர்னிச்சர் கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். 5500 ரூபாயிலேருந்து? ஆமாம். பெட்டெல்லாம் வந்து 2800 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 4800 ரூபாயிலேருந்து இருக்குது. 4800 ரூபாய்? ஆமாம். ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8500 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகே. நம்மகிட்ட இருக்க ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸ் பார்க்கலாமா? பார்க்கலாம் ப்ரோ. இவ்வளோ ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வச்சிருக்கீங்க, இவ்வளோ சோஃபாஸ், இவ்வளோ கட்டல்ஸ் எல்லாமே வச்சிருக்கீங்க. ஸ்டார்டிங் என்னெல்லாம் பார்க்க போகிறோங்க? வந்து இப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்மளது என்னென்னா வாரண்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி பில் இல்லாமல் நம்மக்கிட்ட எந்த ஒரு குண்டூசி கூட நீங்கள் வாங்க முடியாது. குண்டூசி கூட வாங்க முடியாது. என்னென்னா யாருமே வந்து இப்போ வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டலில் ஏறி காமிக்கிறது, இப்போ வார்ட்ரூப் கீழே தள்ளி காமிக்கிறது, உடச்சி காமிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ கஸ்டமர் பார்க்குறாங்கன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னதான் பண்ணி காமிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நேரில் வந்து பார்க்கணும், குவாலிட்டி பார்க்கணும், ப்ரைஸ் பார்க்கணும். அப்போ தான் கஸ்டமர் எடுப்பாங்க. நம்ம உடைக்கிறனாலையோ வாங்குறனாலையோ கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம ஷாப் மட்டும் வந்து விசிட் பண்ணி வாங்கிட மாட்டாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா பொருளுக்கும் வாரண்ட்டி இருக்குது. எல்லா பொருளுக்கும் கட்டலுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கட்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் வாரண்ட்டி வரும், சில கட்டலுக்கு வந்து 10 வருஷம் வாரண்ட்டி வரும். இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா டேம்ரோ செட்டுன்னு சொல்லுவாங்க. 13800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உடன் சோஃபா, இது உடன் சோஃபா தான். உடன் சோஃபாவில் வந்து பார்த்திங்கன்னா குஷனோட இன்பில்ட்டாகி வரும். 13800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வித் 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். ஓகே. இந்த சோஃபா நான் வெளியே வாங்கினா என்ன ரேட் வரும்? வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 16000 ரூபா வரும். 16000? ஆமாம். 3000 ரூபா கம்மியாகவே தரீங்க? 3000 ரூபா கம்மி தரோம். ஒன்றும் இல்லை பிரதர், இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து இன்னொரு ஃபர்னிச்சர் கடை இருக்குது. சேம் இது ரேட் போய் கேட்டு பார்த்துட்டு போங்க. 16000 ரூபா வருது. 16000 ரூபா. நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டேம்ரோ செட்டில் தான். கஸ்டமருக்கு எந்த கலர் எந்த மாதிரி மாடல் வேணாலும் கஸ்டமர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே. இந்த இப்போ வந்து சோஃபான்னு எடுத்துட்டா இந்த மாதிரி சோஃபா தான் இருக்குது, அந்த மாதிரி சோஃபா தான். கஸ்டமர் உள்ளே வராங்கன்னா செலெக்ஷன் தான். ஒரு பார்த்து எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன், ஒரு சூஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் இருக்கும். நம்ம கிட்ட ஏகப்பட்ட செலெக்ஷன் இருக்கு. ஓகே. நெக்ஸ்ட் நாம என்ன பார்க்குறோம்? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு சோஃபா, கேரளா தேக்கு சோஃபா வெறும் 20000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 20000? உட்காந்து பார்க்கலாமா? உட்காந்து பாருங்க. இது ஃபுல்லாமே அந்த இதுதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூர் தேக்கு 10 வருஷம் வாரண்டியோட வரும். 10 வருஷம் வாரண்டி? ஆமாம். இது எல்லாத்துக்குமே 10 வருஷம் வாரண்டி வரும். நாங்கள் பில்லு போட்டு கொடுக்குறீங்களா, பில்லிலே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம் 10 வருஷம் வாரண்டி அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ்ட் 16000 ரூபா வருது உங்களுக்கு. 16000? ஆமாம். எல் கார்னர் சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா 17000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு 17000? ஆமாம். இது வந்து 17000 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட 60000 ரூபா வரும் எல் கார்னர் சோஃபா இருக்கு. ஓகே. பார்க்குறீங்களா லக்ஸரி? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 23000 ரூபா வரும். 23? ஆமாம். ஃபுல்லாக வந்து சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா
நார்மல் எல் கார்னர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் போனல் ஸ்ப்ரிங்கோட வரும் உங்களுக்கு. இது வந்து 23,000 ரூபா வருது உங்களுக்கு. 5 வருஷம் வாரண்டியோட வரும். அரேபியன் கார்னர், அரேபியன் எல் கார்னர், பர்ஃபி எல் கார்னர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனாக டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்குது நம்ம கிட்ட. இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா வரும் உங்களுக்கு. ஆமாம், உங்களுக்கு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கம்மி தான். ஆனால் உங்களுக்கு வந்து வீட்டில் நீங்கள் போடும்போது வந்து லக்ஸூரியாக தெரியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள குஷன் ஆகட்டும் மாடல் ஆகட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இது வந்து மலேசியன் எல் கார்னர். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 21,000? ஆமாம், ஒரு 7 சீட் 8 சீட் உட்காரலாம். ஆமாம், 21,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே சோஃபா கம் பெட் மாதிரி வரும். ஒரு சைடு வந்து 3 சீட் வரும், ஒரு சைடு சோஃபா கம் பெட் வரும். வெறும் 11,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 11,000 ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா அந்த மாதிரி வரும். 18,000 ரூபாய்ங்களா? ஆமாம், இந்த உட்டன் எல் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 23,000 ரூபா. இது எல்லாமே தேக்கா? எல்லாமே தேக்கு. உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி வரும். கஸ்டமருக்கு எந்த கலர் வேணுமோ கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓ, நம்ம வீட்டில் என்ன பெயிண்டிங் பண்ணியிருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக எல் கார்னர். அடுத்து லெதர் சோஃபா பார்த்துடலாங்களா? ஓகே ப்ரோ, அந்த லெதர் சோஃபாலாம் மேக்ஸிமம் எங்கேயுமே பார்க்க முடியாது. உங்ககிட்ட மட்டும் எப்படி இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க? இதில் நம்ம என்னென்னா நம்மளோட மெயின் வந்து ரீட்டைலுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளது இதே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் தான். திருப்பூரில் மட்டுமே வந்து ஒரு 20-22 கடைகளுக்கு வந்து நாங்கள் ஃபர்னிச்சர் இதெல்லாம் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம மெயின் கன்சர்னே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் தான். இப்போ வந்து ரீட்டைல் பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டில் வந்து போட்டிருக்கோம். என்னன்னா நம்ம ஹோல்சேல் விலைக்கே வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு நாங்கள் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், ஓகே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 19,500 ரூபா வருதுங்க. 19,500 ரூபா. ஓகே, ஒரு 5 சீட் வரும். 5 சீட் வரும் உங்களுக்கு. ஓகே, எல்லாமே 5 வருஷம் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. 5 வருஷம் வாரண்டியோட வந்து. ப்ரோ, எதுக்கு வாரண்டி தருவீங்க? மேக்ஸிமம் 5 வருஷம் வாரண்டி. ஓகே, என்னது இதுக்குலாம் தருவீங்க? லெதருக்கு இந்த மாதிரி எல்லாம் தருவீங்க? இப்போ கஸ்டமர் கைப்பட கிளியாமல் என்ன அதில் குஷன் குஷன் இறங்கினாலோ குஷன் கம்மியானாலோ என்ன இதானாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? நெக்ஸ்ட் 3 சீட்டர் சோஃபா பார்த்துடலாங்களா? ப்ரோ, 3 சீட்டர் சோஃபாலாம் வந்து நீங்கள் ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறா நான் கேள்விப்பட்டிருந்தேன். என்ன ரேட்டு தருவீங்க? கஸ்டமருக்கு ஜூம் பண்ணி காமிங்க எவ்வளோ லக்ஸூரியாக இருக்குன்னு பாருங்கள். இது என்ன ரேட்டு கொடுக்கலாம்? மேக்ஸிமம் ஒரு 6,000-7,000 ரூபாய்க்கு மேலே கொடுப்போம். நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 5,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஓகே, டெலிவரியில் எப்படி பண்ணுறீங்க? 6 to 7 மந்த்ஸாக வந்து இப்போ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் காமிக்கிறோம் இல்லைங்களா, எந்த ப்ராடக்ட் வேணுமோ அவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புவாங்க. நாங்களும் இன்னும் மாடல்ஸ் அனுப்புவோம். கஸ்டமர் எது வேணும்னு கேட்குறாங்களோ அதை நாங்கள் வந்து அமௌண்ட் போட்டு விட்டாங்கன்னாக்கா நாங்கள் பேக் பண்ணி எக்கனாமிக்கு டெலிவரி பண்ணுவோம். இங்கே இருக்க சோஃபாஸில் என்னென்ன ரேட் வரும்? 3 சீட்டர் சோஃபா என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் முடி வச்சிருக்கீங்க? நம்ம 3 சீட்டர் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா 5,500 ரூபாலேருந்து 12,000 ரூபா வரை இருக்குது. 5,500 12,000 ரூபா. ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா வரும். குஷன் எல்லாம் ஆமாம், ஹெவியாக இருக்கும். உங்களுக்கு வாரண்டியோட வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா வரும் இந்த சோஃபாலாம். 7,000? ஆமாம். எவ்வளோ டிசைன்ஸ் வச்சிருப்பீங்க மேக்ஸிமம்? இதுலேயே ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ரேட் ப்ரோ. 8,500 ரூபா ஃப்ளாட் ரேட். 8,500? ஆமாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சீட்டர் தான் பேருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் உட்காரலாம் தாராளமாக. அந்த அளவுக்கு குஷன் இருக்கும் உங்களுக்கு. குஷன் நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் சோஃபா 5 வருஷம் வாரண்டியோட 10,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 10,800 ரூபா. இந்த இது அப்படியே இந்த லைன் ஃபுல்லாக கம்மிங்க 10,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இவ்வளோ கலர்ஸ் இவ்வளோ டிசைன்ஸ் வச்சிருக்கீங்களா? ஆமாம், எல்லாம் பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10-12 செட்டு வெளியே போகுதுன்னா அடுத்து டிஃப்ரெண்ட்டாக வேணா. இப்போ ஒவ்வொரு நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன் தான் இருக்கும். ஏன்னா இப்போ கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சதவே திருப்பி காமிச்சிருந்தா கஸ்டமருக்கு வந்து போகும். எல்லாமே டிஃப்ரெண்ட் ஜோத்பூர் ஐட்டம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக எங்கே வந்து எல்லாம் போய் எங்கே கம்மியாக கிடைக்குதோ எல்லாம் வந்து எடுத்து வந்து கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில டிஃப்ரெண்ட்டான டிசைனை கொடுக்குறாங்க நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. இந்த கட்டல் அது எல்லாமே லக்ஸரியாக இருக்குது. ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பேக் 16,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், ஐ பேக்கில் வந்து 17,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் 17,500 ரூபா வருது இது. ஆமாம், இப்போ கடைக்காரங்களுக்கு கூட நீங்கள் சப்ளை பண்ணுவீங்களா? எல்லாம் வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் ஹோல்சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். பண்ணிட்டு தான் இருக்கும். இது கீழே வந்து சேம் இந்த இது இருக்கு இல்லைங்களா, இது கீழே ஃபுல்லாக ஐட்டம் வச்சிருக்கோம். இது ஃபுல்லா ஆமா, எல்லாமே கீழ வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். மேல ஃபுல்லா ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரோ, இதெல்லாம் ஸ்டீல் கட்டல என்ன ரேட் கொடுக்க போறீங்க? ஸ்டீல் கட்டலன்னு பாத்தீங்கன்னா 22 கேஜ் வருதுங்க பிரதர். 22 கேஜ் தூக்கி பார்க்கட்டா? தூக்கி பாருங்க ப்ரோ. நல்லா ஹெவியா இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 6.25 நாங்கள் கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 11,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 11,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்? இது வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 5 குயின் சைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 9,900 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரி, இது என்ன பெட்டோட கொடுப்பீங்களா வெறும் கட்டல் மட்டும்? இல்லை, கட்டல் வந்து செப்பரேட் ரேட்டு, பெட்டு வந்து செப்பரேட் ரேட்டு. ஓகே, இப்போ இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வருங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,900 ரூபா வரும். 7,900 ரூபா. ஆமாம், எல்லாமே 22 கேஜ். இந்த ஸ்டீல் கட்டலுங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா 5,900 ரூபா வரும். 6க்கு 3. ஆமாம், 5,900 ரூபா. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து உட்டன் கட்டல். இது வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 3 சைஸ் 5,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 5,500 சொன்னால் இந்த கட்டல் தானா? இந்த கட்டல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே MDF போடுற பார்ட்டிகள் MDF போடுற கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மரமோ அதே மரம் தான். இது லெக்கு பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உட்ல போட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
MDF போர்டு போடுவாங்க, போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6500 கொடுப்பாங்க. நம்ம அதில் இல்லை, மரத்தோடையே வந்து பார்த்தீங்கன்னா 6x3 சைஸ் வந்து வெறும் 5500 5500. ஆமாம். ஓகே, இதெல்லாம் என்ன ரேட் வருங்க? இதை வந்து பார்த்தீங்கன்னா 11000 வருதுங்க. கிங் சைஸ் 6 கிங் சைஸ் கட்டிலே நாங்கள் வந்து 11000 கொடுக்குறோம் வித் 5 வருஷம் வாரண்டியோட. ஓகே, வெளியெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா 8000 கொடுக்குறோம் 7000 கொடுக்குறோம், ஆனால் அது அவங்க வாரண்டி ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இல்லைங்களா? ஆமாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8000 கொடுத்துட்டு பண்ணலாம், அது வந்து பார்த்தீங்கன்னா சீசனல் பிஸ்னஸ். ஆமாம். எதுக்கு வாரண்டி கொடுக்குறோன்னா 5 வருஷம் ஆனாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம், அந்த இந்த பொருளுக்கு வந்து நான் கேரண்டி கொடுக்குறேங்கிறது தான் வந்து வாரண்டி. வாரண்டி பில்லோட கொடுத்துருவீங்க? பில்லோட கொடுத்துருவோம், ஜிஎஸ்டி பில் எல்லாமே A to Z உங்களுக்கு வந்துடும். ஓகே, இதெல்லாம் பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18500 கொடுத்துருவோம். 18500. ஆமாம். இது வந்து பாருங்கள் அப்போல்சரி கட்டில், உங்களுக்கு குஷன் வந்து இன்பில்ட்டோட வரும், வெறும் 19500 கொடுக்குறோம். 19500. ப்ரோ மேக்ஸிமம் இந்த கட்டலில் என்ன வெயிட் இருக்குங்க? இதெல்லாம் மேக்ஸிமம் கட்டல் நீங்கள் வந்து இப்போ நம்ம தூக்கி காட்டுறது அதெல்லாம் விட கஸ்டமர் வந்து நேரில் வந்து குவாலிட்டி ப்ரைஸு செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். குவாலிட்டி ப்ரைஸ் செக் பண்ணி இப்போ நீங்கள் 4 கடை விசாரிங்க, 5ஆவதாக நம்ம கடைக்கு வாங்க. இப்போ இதே பொருள் வந்து வெளியே இந்த ரேட் சொல்கிறாங்களா, வாரண்டியோட இந்த ரேட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு பாருங்கள். இல்லை அதே இது சொல்கிறாங்கன்னா கஸ்டமர் என்ன ரேட்டுக்கு கேட்டாலும் நான் கொடுத்துறேன். எந்த ரேட்டு கேட்டாலும் கொடுத்துருவீங்க? உங்கள் வீடியோ பார்த்துட்டு வரவங்க கஸ்டமர் எந்த ரேட்டுக்கு கேட்டாலும் நான் கொடுத்துருவேன். ஓகே, வீடியோ என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டு தான் கொடுத்துருவேன். கம்மியாக பண்ணி தர முடியாது? கம்மியாக நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துட்டு வந்து நான் சொன்ன ரேட்டோட உங்களுக்கு கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கனாலும் அதுவும் நான் பண்ணி தருவேன். உங்கள் வீடியோ பண்ணி கொடுத்துருவேன் கண்டிப்பாக. ஓகே, இதெல்லாம் ஒரிஜினல் தேக்குங்க? ஆமாம், உங்களுக்கு வந்து 10 வருஷம் வாரண்டி வரும் இந்த கட்டல் எல்லாமே. 10 வருஷம். ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் 6x5. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 19000 கொடுக்குறோம். அந்த அளவுக்கு 19000 கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ். இது பாருங்க ருத்ராட்சம் மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 27000 கொடுக்குறோம் இந்த கட்டல். இப்போ வந்து ஒரு ரூமில் போட்டிங்கன்னாக்கா வந்து ஜைஜாண்டிக்காக இருக்கும் கட்டல். இதுலேயே ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 26 வருது இந்த கட்டல். நம்ம ஸ்டாக்குக்கு வந்து எப்பவுமே பஞ்சம் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ஹோல்சேல் பண்ணுறோம், மெயின் இதே ஹோல்சேல் தான். அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து போக போக வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பாருங்க ஒவ்வொரு டிசைன் இருக்குது இதுலேயே. இங்கே இருக்க கட்டெல்லாம் என்னதுங்க? இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கல்யாண காம்போ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்டான இந்த ஜோத்பூர் ஐட்டம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இன்னும் டிஃப்ரெண்டான ஐட்டம்லாம் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் டிசைன் வார்ட்ரூப்பு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஃபீட் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஸ்டோரேஜ் காட்டு, ப்ளஸ் வந்து சைட் டேபிள் வெறும் 33000 கொடுக்குறோம். 5 வருஷம் வாரண்டியோட. 5 வருஷம் வாரண்டியோட 33000 கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 36000 கொடுக்குறோம். ஓகே, நார்மல் இல்லை ப்ரோ, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டர் டிசைன். அதே இப்போ ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோம்னா யூனிஃபார்மாக இருக்கும், உங்களுக்கு யூனிஃபார்மாக இருக்கும். இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் ப்ரோ இது வந்து இந்த ஸ்டோரேஜ் கார்டு ப்ரோ, ஹெட் ஸ்டோரேஜ்னு சொல்லுவாங்க. இது வந்து கீழே ஸ்டோரேஜ் வரும், உங்களுக்கு கீழே அந்த மாதிரி ஸ்டோரேஜ் வரும். அப்புறம் இங்கேயும் ஸ்டோரேஜ் வரும். வெறும் 21000 கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபா வருதுங்க ப்ரோ. 25. ஆமாம், இது வந்து ஸ்டோரேஜ் கார்டு. இது உங்களுக்கு சைடு ஸ்டோரேஜ் வரும். சைடுங்களா? ஆமாம் ஆமாம், வெறும் 23000 கொடுக்குறோம் இந்த கட்டல். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் உங்களுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். அதே மாதிரி பெட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்ஸ் பேண்டு ப்ளஸ் என்னென்னா 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வரும். ஏதாவது குஷன் இதானாலோ என்னனாலும் உங்களுக்கு 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வரும். இப்போ பெட்டெல்லாம் ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து? பெட்டு வந்து 2800 இருக்கு. 2800 25,000 வரை நம்ம கிட்ட பெட் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஸ்டோரேஜ் காட்டு. ஒவ்வொன்றும் இப்போ ஒரு கட்டலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு பேட்டர்ன் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து அப்போல்சரி கட்டல். இது வந்து 18000 வருது. 18000. ஆமாம் ப்ரோ. கட்டலில் எவ்வளோ டிசைன் வச்சுருக்கீங்க மேக்ஸிமம்? நம்ம கட்டலில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 டிசைன் வச்சுருக்கோம். 35 to 40 டிசைன் வச்சுருக்கோம். இப்போது என்னென்னா நம்ம மரமே வந்து பார்த்தீங்கன்னா 6 விதமான மரம் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, கேரளா தேக்கு, நாட்டு தேக்கு, அக்கீசியா, மகாகனி, இந்த மாதிரி ஒரு 6 விதமான மரம் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே வாரண்டியோட பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு என்ன ப்ரோ பார்க்குறோம்? நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், டிவி யூனிட்லாம் பார்த்துலாங்களா? பார்த்துறோம் ப்ரோ. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம்? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட். என்ன இன்ச்சஸ் வரும், என்ன சைஸ் வரும்? இது வந்து பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு வைக்கிற டிவி யூனிட், LCD 94. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 13500 கொடுத்துட்டு. இது கார்பெண்டர் விட்டு வெளியில் நம்ம செஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் முடியறதுக்கு வந்து 18000 19000 வரும். 18-19. ஆமாம், நம்ம வந்து 13500 கொடுக்குறோம் வித் டபுள் சைடு கிளாஸ் பார்ட்டிஷனோட. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சு, 32 இன்ச்சு, 50 இன்ச்சு, 65 இன்ச்சு எல்லா சைஸ் டிவியும் வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிட்ட டிவி யூனிட் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொன்றும் எல்லாம் ரேப் பண்ணியிருக்கு, டஸ்ட் படாம இருக்கு. பார்த்தாலே தெரியுது ப்ரோ. ஆமாம், எல்லாம் ஒன்று காமிச்சிடலாம் இருங்க. இந்த லக்ஸரியாக இருக்குது, பார்த்துருக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும் போல. இது என்ன ரேட்டு ப்ரோ? ப்ரோ வெறும் 13500 கொடுக்கும். ஆமாம், உங்களுக்கு டபுள் சைடு கிளாஸ் பார்ட்டிஷனோட வரும்.
ஒரு ஆளில் வச்சா வந்து நல்லா லுக்காக இருக்கும், ரிச் லுக்காக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8500 கொடுக்குறோம் டிவி யூனிட். ஆமாம், பெரிய எல்சிடி டிவி உள்ள அப்படியே பிளேஸ் பண்ணுறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே செல்ஃபாட்டை வச்சு அதுக்கு மேலே டிவி வைக்கிறது. எல்லாமே மினி எல்சிடி டிவி யூனிட். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபா, 4500 ரூபா, 5000 ரூபா, எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான் ப்ரோ. பாருங்க எவ்வளோ மாடல் இருக்கு பாருங்க. இதெல்லாம் நார்மலாக வெளியே கேட்டாங்கன்னா என்ன ரேட்? வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபா, 7500 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ இந்த பொருள் இந்த பொருள் எடுத்துட்டிங்கன்னா எல்லாம் உற்பத்தி பண்ணது போக உங்களுக்கு 3000 ரூபா வருதா, 3300 ரூபானாலுமே விற்றுரும். 3300 கொடுத்துரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 300, 500 அந்த லாபத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா நமக்கு வந்து வால்யூம் தான், மார்ஜின்கிற கூட வந்து வால்யூம் பிஸ்னஸ் தான். ஒட்டுக்கா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பொருள் வெளியே போகுது அந்த மாதிரி கணக்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீபாய் உட்டன் டீபாயெல்லாம் வந்து 2600 கொடுக்குறோம். 2600 இது பாருங்கள் புக் ஷெல்ஃபு, இதெல்லாம் 4500 இந்த கிராக்கர் ஷெல்ஃபு, இந்த பீங்கான் பொருள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3800 அந்த மாதிரி தான் வருது. வெறும் 3800. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா 2800 கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். 2800 இது வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பாருங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி மாடல், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும் உங்களுக்கு. ஓகே. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபா, 4000 ரூபா. பாருங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டுமே வந்து 4 லைனுக்கு வச்சிருக்கோம். 4 லைனுக்கு வச்சிருக்கோம். பாருங்க ஒவ்வொன்றும் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா, 5800 ரூபா, 4500 ரூபா அந்த மாதிரி வரும். ஓகே, அந்த ரேட்டுக்குள்ள தான் வரும். ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4300 ரூபா வரும். 4000. இதில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட? ட்ரெஸ்ஸிங் டேபிளில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 டிசைன் நம்ம வச்சுருப்போம். எல்லாம் இப்போ எந்த பொருள் எடுத்துனாலும் இந்த பொருள் எடுத்துனாலும் அதுலேயும் வந்து ஒரு 30 மாடல் வச்சுருப்போம். ஓகே. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்திங்கன்னா அதில் ஒரு 30 மாடல். ஏன்னா இப்போ இருக்கிறது வந்து எப்பவுமே கஸ்டமர் நம்ம என்ன வச்சுருக்கோமோ அதை வாங்கிட்டு போக மாட்டாங்க. எப்பவுமே வந்து கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ், டிசைன்ஸு சூஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் பண்ணுவேன். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்லையுமே வந்து எப்பவுமே வந்து ஸ்டாக் டிஃப்ரெண்ட்டாக நிறைய டிசைனாக வச்சுருப்போம். என்ன ஃபர்னிச்சர்ஸ் பார்க்குறோம்? நெக்ஸ்ட் டைனிங் டேபிள் பார்த்துலாங்களா? டைனிங் டேபிள் என்ன ரேட்டு தரப்போகுது? டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் 8800 கொடுக்கும். வெறும் 8800 ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9800 ரூபா. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 11000 ரூபா. வித் 4 சேரோட வந்து 4 சேரு அதே மாதிரி தான் வாரண்டியோட உங்களுக்கு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 சீட்டர் வெறும் 15000 ரூபாய்க்கு கொடுக்கும். வெறும் 15000. சேர் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 9500 கொடுக்குறோம். டைனிங் டேபிள் வெறும் டைனிங் டேபிள் மட்டும் 9500 ரூபா. உங்களுக்கு ஒரு சேர் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வரும். 1500. கஸ்டமர் எந்த மாடல் வேணும் சேர்லையுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சூஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் மாடல் இருக்குது. கிளாஸ் மாதிரி வருமா எப்படி பிரதர்? ஆமாம், இப்போ என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து 8mm கிளாஸ், 12mm கிளாஸ், 10mm கிளாஸ். கஸ்டமர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 8mm போடுவாங்க, நிறைய பேர் 12mm போடுவாங்க. கஸ்டமர் எந்த விருப்பத்துக்கு கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருவோம். என்ன கிளாஸ் கேட்குறாங்களோ அது போட்டு கொடுத்துடலாம். அதுலேயே 4 சீட்டர் லேஅவுட், 6 சீட்டர் லேஅவுட் எல்லாமே ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கு. பூஜா ஸ்டாண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் இவ்வளோ சின்னதாக பார்த்ததே இல்லை. 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. 2500 இது வாரண்டியோட கொடுக்குறோம் ப்ரோ. இது வாரண்டி வெறும் 2500. ஆமாம். ஓகே. இது பாருங்க, இதெல்லாம் வந்து எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா இந்த மாடல்லாம்? மேக்ஸிமம் எங்கேயுமே பார்த்துக்க முடியாது ப்ரோ. இவ்வளோ 1600 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. வெறும் 1600. ஆமாம் ப்ரோ, இது வீடியோ கால் சொல்லி ப்ரோ இல்லை ப்ரோ, உண்மையாக தான் சொல்கிறேன். என்னன்னாக்கா 200 ரூபா லாபத்துக்கு கொடுக்குறேன் ப்ரோ. வெறும் 200 ரூபா லாபம். ஆமாம், எல்லா பொருளும் அப்படி தான் ப்ரோ. பெரிய பொருள் வந்து 1000 ரூபா, சின்ன பொருள்லாம் 300-500 கிடைச்சாலும் கொடுத்துருவோம் ப்ரோ. ஓகே ப்ரோ. இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6800 ரூபா வருது. 6800 ரூபாய் வித் ஸ்டோரேஜோட வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 8500 ரூபா வருது. இது கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட ப்ரோ. பூஜா ரேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கலர் வரும் ப்ரோ. ஆமாம், டிஃப்ரெண்ட் பேட்டர்னில். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 11800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 11800. ஆமாம் ப்ரோ. இப்போ டெலிவரி சார்ஜ் நம்மளோட இதா கஸ்டமரோட இதா? எந்த டெலிவரி சார்ஜ்? சார் இப்போ நம்ம லோடெல்லாம் ஏற்றி பார்த்தீங்களா, இப்போ புக் பண்ணுறாங்களே. இப்போ கஸ்டமர் வந்து இப்போது நிறைய பேர் வெளியே இருந்து பார்ப்பாங்க. இப்போ கஸ்டமர் வந்து நேரில் வந்து எந்தெந்த பொருள் வேணுமோ ப்ராடக்ட் சூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நாங்கள் கொண்டே கொரியர் ஆஃபீஸில் போடுவோம். அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் தான் கஸ்டமர் பே பண்ணுற மாதிரி வருமே தவிர இங்கிருந்து கொரியர் ஆஃபீஸுக்கு போகிற சார்ஜ் வந்து நாங்கள் ஏற்றுப்போம். நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஆமாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 டோர் பீரோ. ஓகே. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ப்ரோ 4500 ரூபாயா? பாருங்க 1.5 இன்ச் பீடிங்கோட. ஓகே. உள்ள பாருங்க. வெறும் 4500 ரூபா. ஆமாம். உங்களுக்கு ஒரு நார்மலாவே 8000 10000 வருமே ப்ரோ. ப்ரோ வேணாம் ப்ரோ, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் தான் சொல்றேன், எல்லாமே ஹோல்சேல் ரேட் 200 ரூபா 300 ரூபாய்க்கு கொடுத்துருவோம் ப்ரோ. இதுல இவ்ளோ டிசைன்ஸ்? இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4500 ரூபா தான். 4500 ரூபா. ஆமா. இந்த மிரர் வச்ச ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 11000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 11000. ஆமா. இங்க பாருங்க, அங்க ஃபுல்லாமே பீரோ தான். ஆமா ப்ரோ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் 7500 ரூபா வருது ப்ரோ. வெறும் 7500. ஆமா. இந்த மிரர் வச்சது, இந்த மிரர் இல்லாத இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆமா. இதுலயே ஏகப்பட்ட டிசைன். இங்க பாருங்க எவ்வளவு டிசைன் இருக்கு பாருங்க. பாருங்க ஃபுல்லாமே பீரோ தான். 3 டோர் பீரோலாம் வந்து பாத்தீங்கன்னா 11500 ரூபா வருது ப்ரோ. வெறும் 11000. ஆமா. இங்க பாருங்க எத்தனை கலெக்ஷன் இருக்குன்னு.
ப்ரோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்ப்போம்? இது வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் இல்லைங்களா, டிவி யூனிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் மாடல். வெறும் 3500 கொடுக்குறோம். ஆமாம், எல்லாமே கிளாஸ் பார்ட்டிஷனோட கஸ்டமருக்கு என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூராக்கு மினி கபோர்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4300. மினி கபோர்டு 4300. மினி கபோர்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 3200 வருது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 அடி கபோர்டு வெறும் பார்த்தீங்கன்னா 4300 கொடுக்கும். சைஸ்க்கு இருக்கும். ஆமாம், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் கலர், ஏகப்பட்ட டிசைனு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2800 அந்த மாதிரி வருதுங்க. ஆமாம், 2800 வருது. ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2600 வருது. ஆமாம், இது ஷூராக் தான் உங்களுக்கு. வீடியோக்காக மட்டும் வச்சிருக்கீங்களா இல்லை எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாமா? எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். ஆமாம், எல்லாமே விற்கிறதுக்கு பொருள். பாருங்க, ஷூ ரேக்லேயே வந்து டிஃப்ரெண்ட் அந்த போர்டு வந்து டிஃப்ரெண்ட் கலரு, டிஃப்ரெண்ட் டிசைனோட இருக்கு. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள் எல்லாம் 1.5 இன்ச் திக்னஸ் வெறும் 3800 கொடுக்குறோம். வெறும் 3800. ஆமாம், இதெல்லாம் வந்து பாருங்க 3க்கு 2 4க்கு 2 4800 பாருங்க. எல்லாமே ஆஃபீஸ் டேபிள் மட்டுமே வந்து 3 அட்டிக்கு வச்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8500 கொடுத்துட்டு. ஆமாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிரரோட வரும். உங்களுக்கு வந்து 22 கேஜ் வரும். ஆமாம், சாமி படம் போட்ட மாதிரி உங்களுக்கு வந்துடும். எல்லாமே வந்து கோத்ரேஜ் லாக் செட்டோட வந்துடும். உங்களுக்கு வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 8500 கொடுக்கும். அந்த கிச்சன் ஐட்டம்ஸு இல்லை புக் ஷெல்ஃப் மாதிரி கஸ்டமர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு எடுப்பாங்க, நிறைய பேர் புக் வைக்கிறதுக்கு எடுப்பாங்க. இல்லை டிஃப்ரெண்ட் மாடல் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா காஃபி டேபிள், பஃபி டேபிள்னு சொல்லுவாங்க. 4 சீட்டோட வரும். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸோட வந்துடும். உங்களுக்கு வெறும் 6500 கொடுக்கும். உங்களுக்கு 4 குஷனோட இதுலேயே இன்னும் உள்ளே வச்சிருக்கோம். நமக்கு என்னென்னா உள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இல்லை, அதனால தான் இங்கே சோஃபாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது இங்கே வெளியே வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் பலூன் சோஃபா 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். வெறும் 31000 கொடுக்குறோம். ஆமாம், 2 QD டீப்பாயி ஒரு பெரிய டீப்பாயோட வரும். வெறும் 31000 இதெல்லாம் ஃபுல் கலர்ஸ் இருக்கு நம்ம. ஆமாம், அந்த எல்கார்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 24 வரும் உங்களுக்கு. 24000. ஆமாம், இந்த 5 சீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12000 வரும். இது எல்லாமே 12000. இது உங்களுக்கு வாரண்டியோட வரும். கஸ்டமர் குஷன் கம்ஃபோர்ட்டு ப்ரைஸு எல்லாம் செக் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாம் செக் பண்ணி ஒரு 12000. ஆமாம், இந்த ஈசி சேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 11800 கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம எலக்ட்ரானிக் ஐட்டம் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாம், இதில் வந்து நம்ம வாஷிங் மிஷின் பார்க்குறோம். ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க? ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4800 வருது பிரதர். 4800. ஆமாம், ஒனிடா லில்லிபுட் மாடல் 6.5 kg. ஓகே, வித் கம்பெனி வாரண்டியோட உங்களுக்கு வரும். எல்லாமே பாக்ஸ் பீஸு, ஷீல்டு பீஸு, இன்னும் சாம்சங்கு இதெல்லாம் நிறையா பிராண்ட் வந்துட்டுருக்கு. நாளைக்கு லோடு வந்துடும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் பொறுத்தளவுக்கு வாரண்ட்டி கம்பெனி வாரண்ட்டி ஜிஎஸ்டி பில் போட்டு கொடுத்துருவோம். வாரண்ட்டி வந்து இப்போ நாங்கள் இதை கஸ்டமருக்கு நான் இன்றைக்கி பில் பண்ணி கொடுக்குறேன்னா 10 வருஷம் வாரண்ட்டினா அது எல்லாமே டெமோ இன்ஸ்டாலேஷன் எல்லாமே கம்பெனிலேருந்து வருவாங்க. நம்ம சைட்லேருந்து வாரண்ட்டி வராது. ஃபர்னிச்சருக்கு மட்டும்தான் நம்ம சைட்லேருந்து வாரண்ட்டி வரும். ஃப்ரிட்ஜுக்கு ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு வாரண்ட்டி வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8500 வருது பிரதர். 8500. ஆமாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பீஸ், ஷீல்டு பீஸ். ஓகே, எங்களால் ஏன் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் இந்த ரேட்டு கொடுக்க முடியுதுன்னா நாங்கள் இப்போ எல்லா கம்பெனியும் டைப்பில் இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல்காக பர்ச்சேஸ் பண்ணுவோம். பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது எங்களுக்கு நான் ஹோல்சேல் ரேட் வாங்குறதுனால நம்ம ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 500, 1000 மேக்ஸிமம் 500, 1000 வச்சு நம்ம கொடுத்துருவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் லோடு. ஓகே, டாப் லோடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 12000, 11500 வரும். ஓகே, ஃப்ரண்ட் லோடு அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம மெயின் மோட்டிவே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் பொறுத்தளவுக்கு ஆன்லைன் மார்க்கெட் ப்ரைஸோட கம்மி. ஆன்லைன் மார்க்கெட் ப்ரைஸ். ஆமாம், இப்போ என்னென்னா இப்போ ஆன்லைனில் போகிற ஃப்ளிப்கார்ட் ஆகட்டும், அமேசான் ஆகட்டும், அந்த அன்றைக்கி என்ன ஆஃபர் போயிட்டு இருந்தாலும் அதை விட 3000, 3500 நாங்கள் எந்த பொருள் எலக்ட்ரானிக் ஐட்டம் எதுனாலும் கம்மியாக கொடுத்தோம். இப்போ கஸ்டமர் மேலே ஏறி ஃப்ரிட்ஜ் பார்க்குற வரேன்னா வரும்போது கஸ்டமர் எந்த ப்ராடக்ட் பார்க்குறாங்க ஆன்லைன் செக் பண்ணி நம்மகிட்ட 3000 கம்மியாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஃப்ரண்ட் லோடில் என்ன? ஃப்ரண்ட் லோடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து ஆன்லைனுக்கும் நமக்கு வந்து 5000 வித்தியாசம் வரும். 5000 வித்தியாசம். ஆன்லைனுக்கும் நமக்கே 5000 வித்தியாசம் வரும்போது உங்களுக்கு கடைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் ஒரு 7000 வித்தியாசம் கண்டிப்பாக. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டு பீஸ் தான். ஓகே, எல்லாமே ஷீல்டு பீஸ் தான். பாக்ஸ் பீஸ் வேணாலும் கிடைக்கும் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா. எல்லாமே வந்து ஹோல்சேல். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஎஃபியில் மிஷின் வேணாலும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. எல்லாமே பாக்ஸ் பீஸ் நம்மகிட்ட இருக்குது. ஃப்ரிட்ஜ் அதே மாதிரி தான். ஃப்ரிட்ஜில் என்ன ரேட்டு தரீங்க? ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 8500 இருக்குது. 8500. ஆமாம், அது வந்து நாளைக்கு உங்களுக்கு 4 நாளைக்கு ஸ்டாக் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 11500 வருது. 11500. ஆமாம், இது எல்லாமே கம்பெனி வாரண்ட்டி தான். ஓகே, என்ன ஆஃபர் அந்த அன்றைக்கி வந்து பிக் பில்லியன் டேஸ் ஆஃபரோ இல்லை அந்த அன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருந்தாலும் நாங்கள் அந்த அன்றைக்கி என்ன ரேட்டோ அதை விட 3000, 4000 கம்மி பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, இதெல்லாம் வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர்லாம் வந்து 17000 கொடுத்துட்ருக்கோம். 17000. ஆமாம், எல்லாம் பிராண்டட், எல்லாமே பிராண்டட் தான். எல்லாம் வித் எல்லாமே வோல்டாஸு, ஓகே, காத்ரேஜ், ஐயர், எல்ஜி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வாரண்டியோட வந்துடும். 12 வருஷம் இயர் வாரண்டியோட இருக்குது. இது வந்து வெறும் 18000 கொடுக்கும். வெறும் 18000 டபுள் டோர்.
ஓகே எல்லாமே ஷீல்டு பீஸ் தான். இங்கே பாருங்கள். ஓகே, இதெல்லாம் ஓப்பனிங்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து ஷீல்டு பீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 28,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 28,000 ரூபாய். 3 டோர் இது. ஆமாம், இது வந்து அவங்களோட சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது 32,000 ரூபா வருது. நாங்கள் கொடுக்குறது வந்து வெறும் 28,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 28,000 ரூபாய். ஒரு 4,000 ரூபாய் 5,000 ரூபாய் கம்மி 2,000 ரூபாய் கம்மியாகும். ஆமாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன ஐட்டம்? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸு. ஓகே. கிரைண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வைண்டிங் இதே வந்து பார்த்தீங்கன்னா 2,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 2,800. ஆமாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வாட்டர் ஹீட்ரு. ஓகே. ஓவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனுக்கு நமக்குமே 2,000 ரூபா அந்த மாதிரி வித்தியாசம் வரும். எல்லா சின்ன பொருள் எல்லா பொருளுக்குமே எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மார்க்கெட் ரேட்டோட நம்ம கம்மியாக கொடுத்து தனியாக கொடுக்குறீங்க. கொடுத்து இந்த ஃபேன்லாம் 2,200 வருது பிரதர். இது சீலிங் ஃபேனில் 1,800 ரூபா. சிம்னி எல்லாம் வந்து வெறும் 6,300 கொடுக்குறோம், 60 சென்டிமீட்ரு. ஓகே. அதே மாதிரி ஃப்ரை பேனு. ஓகே. அப்புறம் காம்போ குக்கர்லாம் வந்து 3,200 கொடுக்குறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு 5 லிட்டர் குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 950 கொடுக்குறோம். ஓகே. கெட்டில் வந்து 600 வருது. மிக்சி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1,600 கொடுக்குறோம். 1,600. ஆமாம். பாஷோடதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,300 கொடுக்குறோம். ஓகே. விடிஎம் அதே மாதிரி தான். எல்லாமே விடிஎம் ஆகட்டும், ப்ரீத்தி, ப்ரெஸ்டீஜு, க்ரீன் செஃப், ஐபெல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட கம்மி தான். ப்ரோ டிவியில் என்ன ரேட்லேருந்து தரீங்க? டிவி வந்து பார்த்தீங்கன்னா 7,500 நம்மகிட்ட இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். ஓகே. இது பாருங்க, எல்லாமே 32, 40, எம்ஐ எல்லா பிராண்ட்லயும் வச்சிருக்கீங்க. ஆமாம், எல்லா பிராண்ட்லேயும் இருக்குது. இம்பெக்ஸில் இருக்குது. இது இம்பெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் சர்டிஃபைடு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 19,500 கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 கொடுக்குறோம். 50 இன்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெறும் 27,000 கொடுக்குறோம் வித் 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட. 55 வந்து பார்த்தீங்கன்னா 33 கொடுக்குறோம். ஓகே ப்ரோ. நெக்ஸ்ட் என்னென்னலாம் உங்ககிட்ட இருக்குது ப்ரோ? இந்த சைக்கிள்லாம் கூட வச்சிருக்கீங்க, இதெல்லாம் என்ன ரேட்? சைக்கிள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2,800 கொடுத்துங்க. 2,800 ப்ரோ. இந்த சேர் வந்து 250 கொடுக்குறோம். 250 இந்த சேர் பாருங்க, நல்லா ஹெவியாக இருக்குது ப்ரோ. 250 கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ரிசப்ஷன் சேர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மாடல் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் எங்காவது பார்த்துருப்பீங்களா? இல்லையா ப்ரோ? நம்ம வந்து என்ன ஒரு நோக்கம்னா, இப்போது உள்ள ஒரு கஸ்டமர் வந்துட்டு ஃபர்னிச்சர் எடுத்துகிட்டு இப்போ வந்து நிறைய பேர் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் வெளியே போங்க. நம்மகிட்ட என்ன கணக்குனா, இப்போ உள்ளே வந்தாங்கன்னா கஸ்டமர் A to Z இங்கே எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி நம்ம எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கோம் வித் குறைந்த விலையில். என்னென்னா நம்மளோட நோக்கமே என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா பொருள் நல்ல பொருள் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான விலையில் கஸ்டமர் மதியில் போய் சேரணும். ஓகே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1,200, 1,600. பார் ஸ்டூல்லாம் வந்து 3,600 வருது. இந்த சேர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,800 கொடுக்குறோம். ஆஃபீஸ் சேர். இந்த எம்டி சேர் வந்து பார்த்தீங்கன்னா 5,800 கொடுக்குறோம். 1 கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா ஒரு ஃபர்னிச்சர் கடை இருக்குது, 8,000 கொடுக்குறாங்க. நாங்கள் 6,000 கொடுக்குறோம், அதுவும் வாரண்டியோட கொடுக்குறோம். பீன் பேக் வந்து XXL பிராண்டட் வெறும் 2,800 கொடுக்குறோம். 2,800. இது ஊஞ்சல் ஜூலா வந்து பார்த்தீங்கன்னா 3,800 கொடுக்குறோம், குஷனு ஸ்ப்ரிங்கோட. ஓகே. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சேர் கிடையாது, எல்லாமே ஃபைபர் சேரு. நீங்கள் ஒரு வருஷம் எடுத்துகிட்டு போயிட்டு உடச்சிட்டு நீங்கள் அது எப்படி நீங்கள் ஒரு வருஷம் முடிய போது உடச்சிட்டு நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் வேறு சேர் மாற்றி கொடுத்துருவேன். ஆமாம். ஏன்னா இதில் இன்னும் டிஃப்ரெண்ட் மாடலில் ஒரு 2 நாளில் லோடு வந்துடும். நான் 2 நாள் கழிச்சு தான் உங்களை வர சொன்னேன், நீங்கள் இன்றைக்கே வந்துட்டீங்க. சேர் அதே மாதிரி தான். நீங்கள் உடச்சி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்களுக்கு சேரே மாற்றி கொடுத்துருவீங்க. ஓகே. வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் பார்த்துருப்போம், எலக்ட்ரானிக்ஸ் பார்த்துருப்போம். அதுவும் இல்லாமல் ஒரு எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2,000, 2,500, 3,000, 3,500, 4,000, 5,000 இந்த ப்ரைஸஸ்லாம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. சப்போஸ் இன்னும் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா அண்ணாவோட காண்டாக்ட் நம்பர் மேலேயே இருக்கும், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.